ஒரு அழகான காட்டுல 2 மாமரங்கள் பக்கத்துல பக்கத்துல வாழ்ந்து வந்தாங்க. அந்த மாமரங்கள் ரொம்ப நாளாவே நண்பர்களாகவே வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அந்த காட்டுல கருமேகங்கள் சூழ்ந்து மழை ரொம்ப ஜோரா பெஞ்சிட்டு இருந்துச்சு. இத பார்த்த 2 மாமரமும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நண்பா, இதை பார்த்தியா? நம்ம காட்டில் ரொம்ப நாள் கழித்து மழை பெய்யுது. நம்ம வேர்கள் ரொம்ப குளுமையாக இருக்கு. ஆமாம் ஆமாம், நீ சரியா சொன்ன. நம்ம மழைக்காலம் முடிச்சு வசந்த காலம் வந்த உடனே பூ பூக்கும்னு நினைக்கிறேன். சொல்லவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம பூ பூக்க ஆரம்பிச்சதும் நாம கனிகளை கொடுக்க ஆரம்பிப்போம். நம்மளை தேடி நிறைய பறவைகள் விலங்குகள்லாம் கூட தேடி வருவாங்க. அப்படின்னு 2 நண்பர்களும் பேசிக்கிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்தாங்க. இப்படியே சில நாட்கள் கழிந்தன. காட்டுல வசந்த காலமும் வந்துச்சு. 2 மாமரமும் ஒரே நேரத்துல பூ பூத்திருந்துச்சு. அந்த வாசம் காடு முழுவதும் அருமையா பரவி இருந்துச்சு. கொஞ்ச நாட்களிலேயே அது மாம்பழமா மாறுச்சு. அந்த 2 மாம்பழமும் எப்போ தன் கனிகளை சாப்பிட வருவாங்கன்னு காத்திருந்துச்சு. காலையில அந்த மாம்பழத்தை சாப்பிட 2 ஜோடி கிளிகள் பறந்து வந்தாங்க. 2 கிளிகளும் ஆளுக்கு ஒரு மரத்தை பார்த்து பழங்களை சாப்பிட்டாங்க. ஐயோ, சீச்சி, இந்த மாம்பழம் ரொம்ப புளிப்பா இருக்கு. ஆனா இந்த மாம்பழம் ரொம்ப ரொம்ப இனிப்பா இருக்கு. இது மாம்பழங்களோட அரிசின்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த மரத்துல இருக்கிற மாம்பழத்தை சாப்பிடலாம், வாங்க. 2 கிளிகளும் அந்த மாமரத்துல இருக்கிற மாம்பழங்களை சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த கிளிகள் சாப்பிட்டு மீண்டும் அந்த 2 கிளிகளும் தன்னோட வீட்டுக்கு பறந்து போனாங்க. இந்த 2 கிளிகள் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டு அந்த மாமரம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. பக்கத்துல இருந்த இனிப்பு மாமரம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பாத்தியா நண்பா, என்னுடைய கனிகள் ரொம்ப புளிப்பா இருக்கான். அந்த பறவைகளுக்கு என்னுடைய கனிகள் பிடிக்கவே இல்லையா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. புளிக்கும் மாமரமே, உனக்கும் எனக்கும் எந்த நட்பும் கிடையாது. நீ ஒரு புளிப்பான மாமரம். உன்னுடைய தகுதிக்கு நீ என்னுடைய நண்பனாவே இருக்க முடியாது. அந்த காட்டுல அழகின்னு ஒரு அழகான குருவி வாழ்ந்து வந்துச்சு. அந்த குருவியோட வீட்டினுடைய மேற்கூரை மோசமான நிலையில இருந்துச்சு. அச்சச்சோ, மேற்கூரை ஓட்டையா இருக்கே, இதை சரி செய்யணும், இல்லனா மழை காலத்துல வீடு முழுவதும் தண்ணீர் வந்துடும் என சொன்ன அந்த குருவி மரக்கிளைகளை தேடி மாமரத்துக்கிட்ட போச்சு. அவங்க கிட்ட போயிட்டு உதவி கேட்டுச்சு. உங்ககிட்ட இருக்கிற மரக்குச்சியை தருவியா? என்னோட வீட்டை நான் சரி செய்யணும், ப்ளீஸ். ஹே சின்ன குருவி, உனக்கு எவ்வளவு தைரியம் என்கிட்ட வந்து கேக்குற? நான் மாம்பழங்களோட அரசி, என்னால தர முடியாது. போ போ, இங்க இருந்து கிளம்பு கிளம்பு. அழகான அழகி குருவி, என்கிட்ட வா. என்னுடைய மாம்பழங்க தான் யாருக்குமே பிடிக்கல. என்னுடைய மரக்கிளியாச்சும் உனக்கு பயன்படட்டும் என்று சொன்ன புளிப்பான மாமரம் தன் கிட்ட இருந்த மரக்குச்சியில கொடுத்துச்சு. பிறகு அழகி குருவி புளிப்பான மாமரத்திற்கு நன்றி சொல்லி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி குச்சிகளை எடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்பிச்சு. குச்சிகளை வச்சு தன்னோட வீட்டை சரி செஞ்சுச்சு அந்த அழகி குருவி. இது போல புளிப்பான மாமரம் தன்னால முடிந்த உதவிகளை செஞ்சது. ஆனா அந்த இனிப்பான மாமரம் யாருக்கும் எந்த உதவியும் செய்யல. அதனால் அது ரொம்ப கர்வமா இருந்துச்சு. ஒரு நாள் அந்த இனிப்பு மாமரத்தை பத்தி கேள்விப்பட்ட காகம் அந்த மரத்தோட பக்கத்துல வந்துச்சு. ஆகா, நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? இந்த காட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பத்தி ரொம்ப ரசிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ எதுக்காக இங்க வந்த? நான் அம்மாவின் காட்டுக்கு போறேன். உங்களோட பெருமையை சொல்லி உங்களோட மாம்பழத்தை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதனால என்ன காகமே, மாம்பழங்களை தர, அதை எடுத்துட்டு போயிட்டு என்னை பத்தி இந்த காடு முழுவதும் போயிட்டு சொல்லு. உனக்கு நான் நிறைய மாம்பழங்களை அள்ளி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன அந்த கர்ப்பமான மாமரம் ஒரு கூட நிறைய மாம்பழத்தை ராணி காகத்துக்கு கொடுத்துச்சு. அதை வாங்கின ராணி காகம் ரொம்ப மகிழ்ச்சியா பறந்து போச்சு. ஒரு நாள் அந்த காடு வழியாக ஒரு மந்திர பறவை பறந்து வந்தது. மந்திர பறவை சொன்னது, மாமரமே, உனக்கு ஒரு வரம் தருகின்றேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்றது. நீ கேட்கும் வரத்தை நான் கொடுக்கின்றேன். மந்திர பறவையே, நீ சொல்வது உண்மைதானா? கேட்கும் வரத்தை கொடுப்பாயா? நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். பறவையே, என்கிட்ட இருக்கிற மாம்பழம் தங்க மாம்பழமா மாறணும். அப்பதான் நான் காடு முழுவதும் பரவும் தங்க மாம்பழம் தான் இந்த காட்டிலேயே ஒரு அதிசய மாம்பழமாக இருக்க வேண்டும். அது மட்டுமா, எல்லோரும் என்னை தேடி வருவார்கள்.
மாமரமே சொல்றது கேள், இது ஒரு தவறான ஆசை, இதனால உன் உயிருக்கே ஆபத்து வரலாம். வாயை மூடு முட்டாள் மரமே, எல்லோரும் என்னை பத்தி மட்டும்தான் பேசணும். நான் தான் இந்த உலகத்திலேயே அதிசய மாமரமா இருக்கணும் சரி மரமே, நீ கேட்கும் வரத்தை நான் உனக்கு என்றேன். அப்படின்னு சொன்ன அந்த பறவை அந்த மாமரத்துல இருக்கிற மாம்பழத்தை தங்க மாம்பழமா மாத்திடுச்சு. வாவ், தங்க மாம்பழம்! புளிப்பு மாமரமே, உனக்கு வரம் தருகின்றேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள். பறவைகளோட பசியை போக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னுடைய மாம்பழம் எல்லாம் புளிப்பாவே இருக்கு. தயவு செஞ்சு என்னுடைய மாம்பழத்தை நீ இனிப்பா மாத்துவியா? கேட்கும் வரத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். மந்திர பறவை அந்த மாம்பழங்களை இனிப்பா மாத்திடுச்சு. கேட்ட வரத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து மந்திர பறவை கிளம்பிடுச்சு. ஹே மாமரமே, உன்னுடைய மாம்பழம் எல்லாம் இனிப்பா மாறிடுச்சுன்னு சந்தோஷப்படாத. உன்னை விட நான் தான் உயர்ந்தவன். என்னோட மாம்பழம் எல்லாம் தங்க மாம்பழம். இந்த விபரீத ஆசை தவற முடியக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த சமயத்துல மதி என்ற ஒரு பறவை ஒரு மரத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. மதியோட பார்வை அந்த தங்க மாம்பழத்து மேல விழுந்துச்சு. ஆஹா, தங்க மாம்பழங்க இருக்கே! அப்படி சொன்ன அந்த மதி ஒரு கோல் எடுத்துட்டு வந்து அந்த தங்க மாம்பழத்தை பறிச்சு எடுத்து கூடையில போட்டு ஒரு தங்க வியாபாரிகிட்ட கொடுத்துட்டு பணம் வாங்கி வந்துச்சு. அந்த பணத்தை வச்சு ஒரு பெரிய வீடு கட்டுச்சு. அந்த வீட்டுல மதி வசதியாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்துச்சு. ஒரு நாள் அந்த மதி கோடாரி எடுத்துட்டு போயிட்டு அந்த மாமரத்துல பக்கத்துல வந்தது. அப்படி வந்த மதி அந்த மாமரத்தை வெட்டுச்சு. ஹே மதி, எங்க கிட்ட இருந்த மாம்பழங்களை நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டல்ல, அப்புறம் எதுக்காக என்ன வெட்டுற? ஓஹோ, மாமரமே, என்ன முட்டாள நினைச்சியா? இந்த காட்டிலேயே நான் தான் பணக்காரனா இருக்கணும். நீ மறுபடியும் தங்க மாம்பழங்களை கொடுக்க ஆரம்பிச்சின்னா மற்ற பறவைகளும் பணக்காரங்களா மாறிடுவாங்க. அதான் நான் உன்னை வெட்ட போறேன். அப்படின்னு சொன்ன மதி அந்த மாமரத்தை 2 துண்டுகளாக வெட்டி போட்டுச்சு. பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்ட அந்த கர்வம் கொண்ட மாமரம் அந்த இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போயிடுச்சு.